ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நன்னை ஏரி தான். இப்போ பாருங்கள், ஏரியை பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பறவை பக்கத்தில் இருக்குது இந்த ஏரி. எல்லாம் எங்கள் பசங்களாம் விளாட்றாங்க, தெரியுதா? பார்த்தீங்கனாலே தெரியும்னு நினைக்கிறேன். மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. இப்போ ஒருத்தவங்க ஆட போகிறாங்க ஊஞ்சல்ல. பாருங்க, ஆடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே படிக்கட்டு கூட இருக்கு பாருங்க. படிக்கட்டு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் படிக்கட்டில் நின்று தான் வீடியோ பிடிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, திரும்பி ஆடுறாரு. ஜாலியாக இருக்குதான். பீந்தரா இப்போ அப்படி ஏய் 2 வாட்டி பண்ணிட்டாரு சாதனை. உங்களுக்கு பண்ண தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி தான் இருக்கான் பாருங்க. அங்கெல்லாம் பக்கத்தில் அங்கே தண்ணியே தெரியல பாருங்க. நடுவில் அழகாக ஒரு மரம் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து பண்ணுறாரு பாருங்க. ராய் சூப்பராக பண்ணுறாரு வெறித்தனமாக. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக ஒரு வாட்டி காட்டுறேன் பாருங்கள். ஒரு பாப்பாவை காட்டுறேன், அவங்க ஆடுறது பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆட போகிறாங்க, ஆடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க ஆடுறாங்க. சின்னதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும்.